ரசத்துக்கு தேவையான மசாலா ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இப்போ சூடாயிடுச்சு. இதில் 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு இப்போ லேசாக செவந்துருச்சு. இது கூட 1.5 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் லேசாக வறுபட்டுருச்சு. இப்போ 1.5 டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ ஆறிடுச்சு. இதை மிக்சிக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரசத்தை இப்போ தாளிச்சிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் 4-5 துண்டு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க மசாலா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து அது இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இந்த மாதிரி நுரை கட்டி கொதிக்க ஆரம்பிச்சதையும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.